வணக்கம். அமாவாசை படையல் சமையல் பகுதி 2. இந்த பதிவில் மோர் குழம்பு வாழைக்காய் பொடிமா செய்முறையை பார்ப்போம். மோர் குழம்பு செய்ய முதலில் வெள்ளை பூசணிக்காய் 100 கிராம் அளவு எடுத்துக்கொண்டு 1 இன்ச் அளவில் அதனை நறுக்கி வேக வைக்க வேண்டும். இப்பொழுது அரைப்பதற்கு தேங்காய் துருவல் 1/4 கப், அரை மணி நேரம் ஊற வைத்த கடலைப்பருப்பு 1 தேக்கரண்டி, காரத்திற்கேற்ப 2 அல்லது 3 பச்சை மிளகாய், சீரகம் 1/4 தேக்கரண்டி, மஞ்சள் தூள் 1 சிட்டிகை, பெருங்காயம் 1 சிட்டிகை சேர்த்து விழுதாக அரைத்து கொள்ள வேண்டும். அரைத்த விழுதினை காய் வெந்தவுடன் அதில் சேர்க்க வேண்டும். பச்சை வாசம் போகும் வரை கொதிக்க வைக்க வேண்டும். இப்பொழுது 1/4 கப் புளித்த தயிர், அதாவது 1 நாள் பழைய தயிரை சேர்த்து கொள்ளலாம். அதனை கட்டிகள் இல்லாமல் பல்ஸ் மோடில் ஒரு மிக்சி ஜாரில் கடைந்து சேர்த்து கொள்ளலாம். அதிகம் புளித்த மோரை சேர்ந்தால் குழம்பின் மனம் மாறிவிடும். தயிர் கடைந்து சேர்த்த பின் கண்டிப்பாக குழம்பை கொதிக்க வைக்கக்கூடாது. அப்படி கொதிக்க விட்டால் குழம்பு பிரிந்து தண்ணீர் தனியாகவும் குழம்பு தனியாகவும் நிற்க துவங்கும். அதனால் குழம்பை அதிகம் கொதிக்க விட வேண்டாம். இதோ குழம்பு தயாராகிவிட்டது. அதற்கான தாளிப்பிற்கு முதலில் எண்ணெய் சேர்த்து அது சூடானதும் கடுகு சேர்த்து அது பொரிந்ததும் கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு, வரமிளகாய், சீரகம், பெருங்காயத்தூள், கறிவேப்பிலை, வெந்தயம் அனைத்தையும் சேர்த்து நன்றாக பொரிய விட்டு இந்த தாளிப்பினை எடுத்து நாம் குழம்பினில் சேர்க்க போகின்றோம். மோர் குழம்பு மேலும் புளிக்காமல் இருக்க அரை தேக்கரண்டி சர்க்கரையை சேர்த்து கொள்ளலாம். இது உங்கள் விருப்பத்திற்கு உட்பட்டது. இதனை சேர்ப்பதனால் மோர் குழம்பினுடைய சுவைகள் சமன் செய்யப்படும். இதோ மோர் குழம்பு தயாராகி விட்டது. அடுத்ததாக வாழைக்காய் பொடிமா செய்முறையை பார்க்க போகின்றோம். அதற்கு தேவையான பொருட்களை குறித்து கொள்ளுங்கள். ஒரு வாழைக்காயை நன்கு கழுவி 2 துண்டுகளாக வெட்டி ஒரு வாணலியில் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து வேக வைக்க வேண்டும். குக்கரில் வாழைக்காய் வேக வைத்தால் 1 விசில் போதுமானது. சீக்கிரம் வெந்துவிடும். வாழைக்காயின் தோலை நீக்கி சீவி எடுத்துக்கொள்ளவும். இதற்கான தாளிப்பிற்கு தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தினால் இந்த பொடி மாஸ் நல்ல மணத்துடன் இருக்கும். இதற்கான தாளிப்பிற்கு தேங்காய் எண்ணெய் 1 தேக்கரண்டி சேர்த்து அதில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை சேர்த்து நன்றாக வதக்கி கொள்ள வேண்டும். ஒரு வரமிளகாயையும் அதில் சேர்த்து வதக்கி கொள்ள வேண்டும். நிறத்திற்காக 1 சிட்டிகை மஞ்சள் தூளையும் சேர்த்து கொள்கின்றோம். இவை அனைத்தும் சேர்த்த பிறகு இந்த தாளிப்பு சிறிது நேரம் எண்ணெயில் வறுபட வேண்டும். அப்பொழுதுதான் இதன் மனம் நன்றாக அந்த எண்ணெயில் இறங்கி பொடிமாசிற்கு நல்ல மணத்தையும் சுவையையும் தரும். இந்த பொடிமாசிற்கு தேவையான அளவு உப்பினை இப்பொழுது சேர்த்து கொள்ள வேண்டும். துருவி வைத்துள்ள வாழைக்காயை இத்துடன் சேர்த்து நன்றாக கலந்துவிட வேண்டும். உப்பு, காரம் எல்லாம் நன்றாக அந்த வாழைக்காயில் 2 எல்லாவற்றையும் கலந்துவிட வேண்டும். இப்பொழுது இந்த வாழைக்காய் பொடிமாசுக்கு தேவையான தேங்காய் துருவலை சேர்த்து கொள்கின்றோம். தேங்காய் துருவல் சேர்த்து நன்றாக கலந்து விட்ட பிறகு நறுக்கிய கொத்தமல்லி இலைகளை சேர்த்து கொள்கின்றோம். அதனையும் நன்றாக கலந்து விட்டு கொள்ளுங்கள். பொடிமாஸ் அதிக சுவையுடன் இருப்பதற்கு அரை எலுமிச்சம்பழத்தை பிழிந்து இதனுடன் சேர்த்து கொள்ளலாம். இந்த பொடிமாசனை செய்யும் பொழுது அடுப்பினை மிதமான சூட்டில் வைத்து கொள்ளவும். இல்லை என்றால் அடிப்பிடித்து கொள்ளும். இந்த எலுமிச்சம்பழம் சேர்த்த பின் இறக்கும் நேரத்தில் 1 தேக்கரண்டி தேங்காய் எண்ணெயினை சேர்த்து இறக்கினால் இந்த பொடிமாஸ் நல்ல சுவையுடனும் மணத்துடனும் இருக்கும். எளிமையான செய்முறையாக இருந்தாலும் இந்த பொடிமாசும் மோர்க்குழம்பும் உங்கள் அமாவாசை படையலுக்கு ஒரு நல்ல இணைப்பாக இருக்கும். அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த வாழைக்காய் பொடிமாஸ் மற்றும் மோர்க்குழம்பு அமாவாசை படையலில் கண்டிப்பாக இடம்பெற வேண்டிய 2 செய்முறைகள் ஆகும். நீங்களும் இது 2ஐயும் முயற்சித்து பாருங்கள்.